ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் அருமையான சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இருமலுக்கான மிக மிக சிறந்த மருந்து ஒன்று பார்க்க போகிறோம். அது எதை வச்சு பண்ண போகிறோன்னா, மிளகு தூளையும் தேனையும் வச்சு தான் பண்ண போகிறோம். இதை நம்ம வீட்டிலையே பண்ணலாம். சரி வாங்க, அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் மிளகு சேருங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. தேன் நாட்டு தேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. நமக்கு டவுன் சைடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் எந்த தேன்னாலும் ஓகே. தேன் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் நல்லா கலக்கி விடுங்க. பாருங்க, நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை நம்ம தொடர்ந்து இருமல் வர்றப்ப இதை 1 ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ நம்ம சாப்பிட்டோம்னா அந்த இருமல் உடனடியாக நிற்கும். அதில் எந்த ஒரு நமக்கு இதுவும் கிடையாது. உடனடியாக நின்றும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே ஒரு தீர்வு கிடைக்கும். இதை பெரியவங்களுக்கு மட்டும் கொடுக்க தேவையில்ல, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு காரமாக இருக்கும்னு பயப்படாதீங்க. தேன் கொஞ்சம் இனிப்பு சேர்க்கறனால குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி குடிக்க கூடாது. அப்படி குடிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வெதுவெதுப்பான சுடு தண்ணி வச்சு குடிங்க. நம்ம தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்கும். இது மூலியமா இந்த பிரச்சனையை நம்ம சீக்கிரமாவே சரி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ வியூவர்ஸ்.